குட் மார்னிங் ஆல் டு ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். இன்ஜின் கார்பன் க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம திருவெட்டியூர் இருக்க நம்ம கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க. ட்ரெய்லர் வண்டி இந்த இன்ஜின் கார்பனுக்காக வந்திருக்காங்க. இதில் வந்து பிளாக் ஸ்மோக் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டு. ஓகேங்களா, இது பிளாக் ஸ்மோக் உங்களை நான் காட்டுறேன். ஓகேங்களா, ஆஃபீஸ் வந்து திருவெட்டியூர் சத்தியமூர்த்தி நகர். ஃப்ரெண்ட்ஸ், நான் ரேஸ் பண்ணி இப்போ காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ரேஸ் பண்ணேன். பிளாக் ஸ்மோக் இருக்குங்க, வண்டி மைலேஜ் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வண்டியாக ஓகே, தேங்க்ஸ், தேங்க்யூ ஸோ மச். 5 minutes later. ஃப்ரெண்ட்ஸ், இன்ஜின் கார்பன் க்ளீனிங் பண்ணியாச்சு. ஒரு ப்ராசஸ் முடிய போகுது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் டைமிங்கு. அதுக்குள்ளே நீங்கள் ரிசல்ட் பார்க்கலாம். நீங்களே பாருங்கள், பிளாக் ஸ்மோக் அடங்கிடுச்சு. ஒரு மினிமம் ஒரு 60% கிளியராக இருக்குது. ஓகேங்களா, ஓகே, நன்றி, தேங்க்யூ. ஸ்ரீ குரு மோட்டார்ஸ், சென்னை 9791120290.